Divya, please come on stage. Oh Divya, Divya, nee nadamaadum nalladiya. So Divya oda model வந்து புஷ்பா. இன்னைக்கு அவங்க வந்து நம்ம ஈவென்ட் முடியறதுக்குள்ள இவங்கள பியூட்டிஃபுல்லா ஒரு பிரைடல் மேக்கப்ல நம்ம காமிக்க போறாங்க. So திவ்யாவோட டைம் ஸ்டார்ட்ஸ் now. உங்களுக்கு டைம் கிடைக்குது இப்போல இருந்து. We will call you upon. எல்லாரும் முடிஞ்சதுக்கு அப்புறம் நீங்க வந்து உங்களோட பிரைட பிரசன்ட் பண்ணுங்க. ஓகேயா? All the best Divya. Round of applause for Divya. Thank you very much. திவ்யா வந்து என்ன பண்ணிருக்காங்கங்கற ஒரு சின்னதா ஒரு 30 செகண்ட்ஸ்ல குயிக்கா சொல்லுங்க. ஜஸ்ட் a simple bridal look. நம்ம முகூர்த்தம் டைம்ல நம்மளுக்கு அவ்வளவா டைம் இருக்காது. வாட் எவர் நம்மளுக்கு டைம் கிடைக்கிற அந்த ஒரு 30 செகண்ட்ஸோ 20 செகண்ட்ஸ்லயோ எப்படி குயிக்கா நம்மளால மேக்கப் பண்ண முடியுமோ, எப்படி அவங்கள வந்து நல்லா பியூட்டிஃபுல்லா பிரசன்ட் பண்ண முடியுமோ, அதுதான் நான் இப்போ இந்த டைம்ல இவங்களுக்கு நான் பண்ணியிருக்கேன். கொஞ்சம் அப்படி front போயிட்டு வாங்க. Just walk, take a walk to the front. மஜாவா இனிக்கிறிய பஞ்சு மிட்டாயா, ஆமா பஞ்சு மிட்டாயா, ஐயோ பஞ்சு மிட்டாயா. மஜாவா இனிக்கிறிய பஞ்சு மிட்டாயா, ஆமா பஞ்சு மிட்டாயா, ஐயோ பஞ்சு மிட்டாயா. சோஜாவா படுத்துக்குவேன் ஓமடியில சாஞ்சு, சும்மா வாட்டமா இருக்கிறிய வாட்டர் பாக்கெட் மூஞ்சு. காஞ்ச மிளகா போல நான் இருக்கிறேன்னு காஞ்சு, என் மனசு வசப்பறியே நீ மீன போல ஆஞ்சி, நீ மீன போல ஆஞ்சி. Thank you very much Divya. All the best. All the best to all the 10 contestants. Thank you very much.